நம்ம முன்னாடி பார்த்த 5 சீரிஸோட பேலன்ஸ் ஒர்க்கை பார்க்கலாம். என்னடா இன்னைக்கு வித்தியாசமா விபூதி பூசிருக்க? இது விபூதி இல்ல, நம்ம கம்பெனி முத்திரை. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ப்ரீமியம் கார்ஸோட ஏசி சிஸ்டம் நம்ம பட்ஜெட் கார்ஸ் மாதிரி இருக்காது. பட்ஜெட் கார்ஸில் கூலண்ட் ஏசி சிஸ்டம்குள்ளே கண்டினியூஸாக ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும். பட் இந்த ப்ரீமியம் செக்மெண்ட் கார்ஸில் கூலண்ட் தேவைப்பட்டால் மட்டும்தான் ஏசி சிஸ்டம்குள்ளே ஃப்ளோ ஆகும். இந்த கூலண்ட்டோட ஃப்ளோவை கண்ட்ரோல் பண்ண இந்த காரில் நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு காம்பனண்ட் யூஸ் பண்ணுறோம். அதுதான் ஹீட்டர் கண்ட்ரோல் வாட்டர் வால்வ்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த வால்வ் தான் ப்ராப்ளமாக செக் பண்ணுறதுக்காக இன்னொரு 5 சீரிஸ்லேருந்து வால்வு மட்டும் கழட்டி போட்டு செக் பண்ணுறோம். வால்வை மாற்றி போட்டு செக் பண்ணலை, ப்ராப்ளம் சால்வ் ஆகிடுச்சு. ஸோ நம்ம புது வால்வ் ஆர்டர் போட்டு இந்த வண்டியில் ரீப்ளேஸ் பண்ணிடலாம். இந்த ஏசி சிஸ்டமில் 2 ஃப்ளாப் மோட்டர் போயிருந்துச்சு. ஸோ அதையும் ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு டேஷ்போர்டை ஃபிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோம். டேஷ்போர்ட் ஃபிட்டிங்ஸை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் ஏசி சிஸ்டமை தரவாக செக் பண்ணிக்கிறோம். தென் டெலிவர் பண்ணிடுறோம்.